ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஐவிஎஃப் வந்து பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் சொல்லியிருக்கீங்க, காஃப் இருக்கு, கோல்டு இருக்கு, நெறைய இரும்புறதுனால வந்து ப்ராப்ளம் ஆகுமா பேபிக்கு அப்படின்னு நெறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த பிரெக்னன்சில வர அந்த காஃப வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றது? ரசம் வந்து நம்ம வந்து வீட்ல ப்ரிப்பேர் பண்ண அந்த ரசத்த வந்து குடிக்கலாமா? அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்க எல்லா கேள்விக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபுல்லா வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கீழ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் குடுத்துருக்கேன். அந்த வீடியோவ ஃபுல்லா பாருங்க. வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அதே மாரி ஐவிஎஃப், ஐயுஐ, இக்ஸி பத்தி உங்களுக்கு நெறைய டவுட்ஸ் இருக்கு. அத தெரிஞ்சுக்கணும் அப்டின்னா, மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.